லேவியராகமம் 11வது அதிகாரம் 4வது வசனத்துல என்ன சொல்லுது? ஒட்டகத்துக்கு விரி குழம்பு உள்ளது, அது பிரிவானதுன்னு சொல்லுது, பிரிவில்லாததுன்னு சொல்லுது. ஆனா ஒட்டகத்துக்கு விரி குழம்பு இருக்கு, அது பிரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதா. நான் அந்த கேள்வியை பத்தி சொல்லும்போது என்கிட்ட சொன்னாங்க, அண்ணே எத்தனையோ பெரிய காரியமெல்லாம் இருக்கு, அதை விட்டுட்டு ஒரு ஒட்டகத்துக்கு விரி குழம்பு இருக்கா இல்லையான்னு சொல்லி நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டி இருக்கான்னு கேட்டாங்க. இல்லை, எந்த ஒரு வேத வசனமா இருந்தாலும் அந்த வேத வசனம் சரியானது என்பதை புரிந்து கொள்வதற்கு நாங்க கண்டிப்பா இந்த கேள்விக்கு பதில் சொல்றேன். லேவியராகமம் 11வது அதிகாரம் 3, 4வது வசனங்கள் பாருங்க. மிருகங்களில் விரி குழம்பு உள்ளதாய் இருந்தது, குழம்புகள் இரண்டாக பிரிந்திருக்கிறதும் அசை போடுகிறதுமானவைகளை எல்லாம் நீங்கள் புசிக்கலாம். ஆனாலும் அசை போடுகிறதும் விரி குழம்புள்ளதுமானவைகளில் ஒட்டகமானது அசை போடுகிறதா இருந்தாலும் அதற்கு விரி குழம்பு இல்லாதபடியால் அது உங்களுக்கு அசுத்தமா இருக்கும். அதாவது இந்த ஒட்டகத்தினோட காலில் நடுவுல ஒரு விரிவல் இருக்கு, விரி குழம்பு உள்ளதா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதா இன்றைக்கு இவங்க சொல்றாங்க. ஆனா வேத வசனத்தை விரி குழம்பு இல்லாம இருக்குன்னு சொல்லுதே, எது சரி? நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. ஒட்டகத்தினோட பாதத்துல விரி குழம்பு கிடையாது. எப்படின்னா, முன்னாடி ஒரு சின்ன இதுதான் இருக்கும், மெலிய உள்ள மேல் தோல். ஆனா உள்ளுக்குள்ள எப்படி நம்ம ஷூல கீழே நம்மளுடைய செருப்புல இல்ல இதுல ஷூல கீழே ஒரு சோல் இருக்கோ, அது மாதிரி பின்னாடி அதற்கு கீழே உள்ள ஒரு தசை முழுசாதான் இருக்கும். மேல உள்ள கொஞ்சம் பகுதி மட்டும்தான் அது சின்னதா தான் விரிஞ்சிருக்குமே ஒழிய முழுவதும் விரிந்திருக்கவே இருக்காது. அப்ப இதை நம்ம தெளிவா புரிஞ்சோம். வேத வசனம் ஒரு பிழையும் இல்லாதது, வேத வசனம் பிழையற்றது. இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலம் என படைத்த தேவன் எழுதிய வசனம், அதுல எந்த பிழையும் இருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால நீங்க தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. ஒட்டகத்துக்கு விரி குழம்பு லேசா மேலதான் இருக்கு, கீழே கிடையவே கிடையாது. அது முழுமையானதா தான் இருக்கு. அது வேத வசனத்தின் அடிப்படையில தான் இருக்கிறது என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. நீங்க அப்படி உங்களுக்கு இதா இருந்துச்சுன்னா சயின்ஸ் என்சைக்ளோபீடியால நீங்க போய் பாருங்க, ரொம்ப தெளிவா தெரியும். அதனால வேத வசனம் மீண்டும் சரி என்பதை உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். ஆமென்.